இன்று இயற்கை சக்தி சேனலில் தூதுவளை கீரை பற்றி பார்ப்போம். தூதுவளை கீரை நாண மூலிகை என்று வள்ளலார் சாமிகள் கூறியுள்ளார். இக்கீரையில் உயிர் சத்து ஏபி, புரதம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், இரும்பு, தங்க சத்து உள்ளது. இக்கீரை சளி, இரும்பல், மார்பு சளி, மண்டை சளி, மூக்கடைப்பு, சைனஸ் போன்றவற்றை குணப்படுத்தும். வயிற்றுப்பெரும்பல், புளி ஏப்பத்தை போக்கும். சீரண உறுப்புகள் நன்கு வேலை செய்ய உதவும். காது இரைச்சல், காதில் சீழ்வருதல் போன்றவை குணப்படுத்தும். வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமன்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்க வல்லது. இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை பலப்படுத்தும். ஆண்மை சக்தி அதிகரிக்கும். உடலுக்கு பலம் தரும். மாதவிலக்கு கோளாறுகளை நீக்கும். தாய்ப்பாலை சுரக்க செய்யும். கண் பார்வை பலம் பெற உதவும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது செய்யும். குறைந்தது 48 நாட்களுக்கு இக்கீரையை உண்டு வர பைத்தியம், புத்தி மாறாட்டம், மறதி போன்றவற்றை நீக்கும். அறிவு கூர்மையை உண்டாக்கும். தூதுவளை கீரையை மசியல், துவையல், ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் மேற்கூறிய நோய்கள் யாவுமே நம்மை அண்டாது. கற்பக மூலிகை, நாண மூலிகை என்று போற்றப்படும் இக்கீரையை வாரம் ஒரு நாள் அனைவரும் பயன்படுத்தலாம். நோய் பாதிப்பு உடையவர்கள் தொடர்ந்து 48 நாட்கள் பயன்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.